வெல்கம் டு சர்மிளா போலீஸ் சேனல். இது வந்து பார்த்தீங்கன்னா காரப்பழம்னு சொல்லுவாங்க. இது பார்த்துருக்கீங்கன்னா இதெல்லாம் காரப்பழம் பாருங்க. காய் நிறைய அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. இது காரப்பழம், காய் தான் அதிகமாக இருக்குது பார்த்துக்குங்க. இனிப்பா சூப்பராக இருக்கும் காரக்காய். இது வந்து நரி இழந்த பழம்னு சொல்லுவாங்க. இது இப்போ தான் பூ வைக்கிது பார்த்தீங்களா, நரி இழந்தை. இதுதான் பாருங்கள் பெரண்டை செடின்பாங்கள்ல, பெரண்டை. இது வந்து ஆனால் பிஞ்சு செடியில் இதெல்லாம் முத்துனது, இதெல்லாம் சீக்க வச்சிருச்சு. இதுதான் பெரண்டை. இது பாருங்க, இந்த பிஞ்சு செடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இதை வந்து நறுக்கி இதை இப்படி உடச்சிட்டு, இதையும் இப்படி உடச்சிட்டு, அதுக்கப்புறம் இந்த தலையெல்லாம் பிச்சுட்டு நல்லா அலசி வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கி துவையல் செஞ்சால் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பித்தத்துக்கு சொல்லுவாங்களா, பித்தம், பசி நல்லா எடுக்கும். இதான் பாருங்கள் பெரண்டை செடி. யார் யாருக்கு பெரண்டை செடி தெரியும், இதோட நன்மை தெரியும் சொல்லுங்கள். இதான் பார்த்திங்கன்னா தரணி பழம்னு சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில் வந்து இது பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும், இனிப்பாக இருக்கும் இந்த பழம் பார்த்திங்கன்னா. இதெல்லாம் யார் சாப்பிட்டாலும் உண்டு சொல்லுங்கள். இதெல்லாம் இப்போ வந்து இன்னும் சீசன் வந்து இது பார்த்திங்கன்னா ஜனவரி டைமில் வரும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக பாருங்கள், அதுலேயும் காய் வச்சிருக்கு ஃபுல்லாகவே. இதெல்லாம் இதான் நிறைய அந்த பழம். இதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடுவாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ தான் பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா அழகா. இதில் பாருங்க அப்படியே தேனி உட்காந்துருக்கு. செடி ஞாபகம் இருக்குங்களா, சப்பாத்தி கள்ளி பாருங்க. சப்பாத்தி அந்த காய் காய்ச்சிருக்கு அழகா. இன்னும் பழுக்கல பழம். சப்பாத்தி கள்ளி இதில் தான் அந்த பேராக எழுதியிருப்பாங்கள்ல. கிளாப்பழம் பறிக்க வந்தோம் பார்த்தீங்களா, கிளாப்பழம் எடுக்கிறோம். அந்த பழத்தை பிடிச்சிட்டு பார்க்கலாம். இதுதான் பாருங்க, இது கிளாப்பழம், இது கிளாக்காய். இது புளிக்கும், இது செம்மையாக இனிக்கும். எனக்கு ஒன்றே ஒன்று தம்பி, செம்ம டேஸ்ட்டு.